இன்றைக்கான மினி விலாகில் என்னுடைய சாட்டர்டே விலாக் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மார்னிங் ரொம்பவே ஸ்லோவாக தான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஹப்பி வரும்பொழுதே வடை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ பாப்பாவுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாக்கோஸ் வந்து பாலில் போட்டு கொடுத்துட்டேன். அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து போட்டு குடிச்சிருந்தேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண தேவையில்லை, ஹப்பியும் வெளியே சாப்பிட்டு வந்துட்டாராமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ் சைட் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலிமா ஃபங்க்ஷன் இருக்குது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ரிசப்ஷன் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ நிக்காக்கு தான் எங்களால் வந்து நேட்டிவ்க்கு போக முடியல, பிகாஸ் பாப்பாக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால. அட்லீஸ்ட் இந்த ரிசப்ஷனுக்காவது நம்ம போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் வாங்க போகும்பொழுது இந்த கட்லரி ஆர்கனைசர் வந்து பார்த்துருந்தேன். சரி பார்த்தது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னனால வாங்கி கொடுத்துருந்தாரு. சரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். அண்ட் ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னூரில் தான் வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாகவே வந்து கிளம்பியிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறமா எல்லாருக்கூடையுமே பேசிட்டு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்தது. நிறைய நாள் கழிச்சு எல்லாரையுமே பார்த்ததில்ல. ஸோ பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தா. ஸோ இன்னைக்கான டே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ தட்ஸ் இட். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் சும்மா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.